ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். என்னோட நேம் முருகன். நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா Swot Associates. இது அப்படி ஈரோட்டில் இருக்குது. இப்போ நம்ம என்ன Swot Associates என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்க வாட்டர் ஹீட்டர், இன்ஸ்டன்ட் சன்னு சொல்லிட்டு வாட்டர் ஹீட்டர் ஆல்ரெடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப பேருக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், மார்க்கெட்டில் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு 25 இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு 25 வருஷங்களாக கொடுத்துட்ருக்கோம். சன்னுங்கிறது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இப்போ நார்மல் ஹீட்டர்னு பார்த்தோம்னாக்க வால் மவுண்டடாக ஃபிட் பண்ணுற மாதிரி தான் பார்த்துருப்போம். அதாவது என்னென்னு கேட்டிங்கனாக்கா பிளம்பரு, எலக்ட்ரிஷியன் வேணும், இன்புட் அவுட்புட் லைன் இருக்கணும், வாட்டர் டேங்க் கம்பல்சரி இதாக இருக்கணும், இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது இல்லைங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்க டோட்டல் ஹீட்டரே இவ்வளோ தான். ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்கவங்களுக்கு சொல்கிறேன். டோட்டல் ஹீட்டர் எவ்வளோ தான். பாத்ரூமில் கிச்சனில் ஒரே ஒரு ஸ்க்ரூ இருந்தால் போதும், ஸ்க்ரூவில் நீங்கள் மாட்டிக்கிட்டால் போதும், அவ்வளோதான். சிம்பிள். டோட்டல் மிஷினே இவ்வளோ தான். டோட்டல் மிஷினோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 kg வரும். இது வந்து மேனுஃபேக்சர் பண்ணி நம்ம தான் ஃபுல்லாக ஈரோட்டில் தான் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷங்களாக உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு சன்னுங்கிறதுல பார்த்தீங்கன்னா ஹலைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸோட பண்ணி விற்றுட்ருக்காங்க. அதெல்லாம் வேறு. இது சன்னுங்கிறது ஒரிஜினல் கிட்டத்தட்ட 25 வருஷங்களாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர், அதாவது உள்ளுக்குள்ளே ஹீட்டிங் எலமெண்ட் இருக்குது இல்லைங்களா, ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பரில் டங்ஸ்டன் எலமெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ் கோட்டடோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஐ சர்டிஃபிகேட் பண்ண தெர்மோஸ்டாட் கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு இதோட காம்பனன்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃபுல்லாக ஐஎஸ்ஐ தாங்க. இது டேரெக்டாக இது ஃபிட் பண்ணுறது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்க்ரூ. இப்போ பாருங்கள், வால் ஹூக் ஹேங்கிங் கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணி சிம்பிள் செவுத்தில் மாட்டிக்கிட்டிங்கன்னா போதும். இது ஃபிட் பண்ணுறதுக்கு இது எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. பாருங்கள், மிஷின் கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 1.5 மீட்டருக்கு இன்புட் ஹோஸ் கொடுத்துட்றோம். இந்த மாதிரி ஹோஸ் கொடுத்துட்றோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஷினோட வாட்டர் இன்புட்டில் கனெக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக இதை வந்து நீங்கள் அப்படியே டேப்பில் மட்டும் நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா போதும். இப்போ நார்மலி எந்த விதமான டேப் இருக்கோ டேப்பில் கனெக்ட் பண்ணிவிட்டு இது டேரெக்டாக நீங்கள் ப்ளக்கின் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். டேப்பை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு தண்ணி வெளியில் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பவர் சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா கண்டினியூஸாக மிஷின்லேருந்து வர்றது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாட் வாட்டராக வந்துக்கிட்டே இருக்கும். இது போர்ட்டபிள்ன்றதுனால எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். இது பாத்ரூம் மட்டும் இல்லாமல் கிச்சனில் வச்சு குடிக்க யூஸ் பண்ணிக்கலாம், பாத்திரம் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஊட்டி, கொடைக்கானல் மாதிரி சில்லான பிளேஸ், பெங்களூர் இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ், ஃபேஸ் வாஷுக்கு, கைகள் ஒருத்துக்கு யூஸ் பண்ணுறது மாதிரி எல்லாமே யூஸ் பண்ணலாம். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டெர்லைஸ் இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த நைஃப் இதெல்லாமே ஃபுல்லாக ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி ஆப்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நிறைய பேயிங் கெஸ்ட் ஹாஸ்டல்லாம் வந்து குழந்தைங்கலாம் தங்கியிருக்காங்க இல்லைங்களா, ஸ்கூல் குழந்தைங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் தங்கியிருக்காங்க இல்லைங்களா, தனியாக ரூம் எடுத்துங்கிருக்காங்க. அவங்களுக்குலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் ஹீட்டர் இருக்குங்கிற ப்ரொவிஷன் பண்ண முடியாது. ஸோ எங்கே வேணாலும் நீங்கள் பக்கத்தில் ஃப்ளக் இருந்தால் போதும், பக்கத்தில் டேப் இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு லிமிட் கிடையாது. அதாவது ஹீட்டர்னு பார்த்தீங்கன்னாக்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா என்ன கெப்பாசிட்டி, எவ்வளோ லிட்டர் கெப்பாசிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதோட கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற டேங்க் எவ்வளோ கெப்பாசிட்டியோ அவ்வளோ தண்ணியும் ஹாட் வாட்டராக ஃபுல்லாக கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். சிம்பிள். அதான் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். பாருங்கள், இது நீங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணிடுறீங்க, இது ஃப்ளக்கில் போட்டுறீங்க, டேப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு பவர் சுவிட்ச் ஆன் பண்ணுங்கள். கண்டினியூ ஃபுல்லாக ரன்னிங்கில் ஹாட் வாட்டர் வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி வேகம் குறைவாக வச்சிங்கன்னா கொதிச்சு வரும். தண்ணி வேகம் அதிகமாக வைக்க சூடு ஜாஸ்தி வரும். ஓகேங்களா. கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக நீங்கள் ஒரு 10 பக்கெட் வேணாலும் எடுக்கலாம், 20 பக்கெட் வேணாலும் எடுக்கலாம். ஒரு கல்யாண வீடு ஒரு 50 பேர் குளிக்கனாலும் கண்டினியூ எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது டோட்டல் பவர் வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 hour ரன் பண்ணிங்கன்னா ஒரு யூனிட் எடுத்துக்கும். அவ்வளோதான். 1 hour நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் ஒரு 4 பேர் இருக்குனாக்கா அதிகபட்சம் ஒரு 1/4 மணி நேரம் யூஸ் பண்ணால் போதும். கண்டினியூ ஃபுல்லாக ரன்னிங்கில் ஹாட் வாட்டர் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வேரியண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். இது சன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்னு ஒரு மாடல். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டாக மிஷின்லேயே கூடவே ஆன் ஆஃப் சுவிட்ச், பிரேக்கர் சுவிட்ச் இருக்கிற மாதிரி சன் விஎக்ஸ்ன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக ஒரு மாடல் கொடுக்குறோம். இப்போ இதோட பெனிஃபிட்டுங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது நீங்கள் டேப்பை திறந்து விட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறோம் இல்லைங்களா. பாத்ரூம் மட்டும் வெளியில் ஏதாவது ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கிற பட்சத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, சப்போஸ் வெளியில் இருக்கிற சுவிட்ச் ஆன்லேயே வச்சுட்டு உள்ள பாத்ரூமில் வந்து ஃப்ளக் டாப் மட்டும் இருக்கும், ஃப்ளக் மட்டும் போட்டு விட்டுருக்கோம், மிஷின் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். இதுலேயே மிஷின்லேயே உங்களுக்கு ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். உள்ள ஹீட்டிங் எலமெண்ட் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஎஸ்ஐ சர்டிஃபிகேட் பண்ணது ஃபுல் அண்ட் ஃபுல் குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்கோம். பட் ஏதாவது ஃபியூச்சரில் ஏதாவது பவர் லீக்கேஜ் எது வந்தாலும், ஷார்ட் சர்க்யூட்னாலும் அதுவே உங்களுக்கு இதில் வந்து ட்ரிப் பண்ணிக்கும். ஸோ அந்த ட்ரிப்பிங் ஆப்ஷனுக்காகவும் கொடுத்துருக்கோம், ப்ளஸ் மிஷின் ஆன் ஆஃப் ஆகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான். ரெண்டாவது, இப்போ நார்மல் மிஷின் பார்த்தீங்கன்னா சன் எஸ்எஸ்ன்னு இந்த மாடல் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இது இப்போது மிஷினோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2150 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதை வந்து சன் விஎக்ஸுங்கிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2750 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். 2780 கொடுத்துட்ருக்கோம். இப்போ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி ரன் ஆகுது அப்படிங்கிறத லைவ் டெமோ இங்கே காமிக்கிறேன். இப்போ ஒரு சார் வந்திருக்காங்க. இப்போ எங்கே இருக்காங்கன்னா நம்ம ஈரோட்டில் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் தான் இருக்காங்க. எப்படி ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கிற விஷயம் கொண்டு அப்படியே லைவாக ஃபுல்லாக எல்லாமே காமிக்கிறோம், பார்க்கலாம். ஸோ இதுக்கு வாரண்டி அண்ட் கேரண்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 year தரும். அதில் ஃபஸ்ட்டு வந்து 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தரும். அதுக்கு மேலே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 5 year ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி தரும். 2 year ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, 5 year ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி. சிம்பிள். இது வந்து ஷார்ட்டாக சொல்ல போனால் சிம்பிள். அதாவது சுவிட்சை ஆன் பண்ணால் சுடு தண்ணி வரும். இதோட கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டன்ட் ஹீட்டர் சுவிட்ச் ஆன் பண்ணால் இதில் சுடு தண்ணியாக வரும். டேப்பில் கனெக்ட் பண்ணுங்க, தண்ணியை திறக்கும், தண்ணி வெள்ளதுக்கப்புறம் சுவிட்ச் ஆன் பண்ணுங்க, கண்டினியூ சுடு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். கொதிச்சு குடிக்கிறதுக்கு பாயில் பண்ணி கொதிச்சு எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், நார்மலாக வார்ம் வாட்டர் மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம்,
80 டிகிரி எடுக்கலாம், மேக்ஸிமம் 90 டிகிரி வரைக்கும் இதில் உங்களுக்கு ஹாட் வாட்டர் எடுக்கலாம். எப்படிங்கிறது லைவாக உங்களுக்கு டெமோவில் காமிக்கிறேன். ப்ளஸ் நம்ம ப்ரொடக்ஷன் வீடியோ எப்படிங்கிறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மற்ற விஷயம் உங்களுக்கு சிம்பிளாக சொல்ல போனாக்க இது என்னென்னு கேட்டால், நார்மல் ஹீட்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வால்மரோட வீட்டில் ஃபிட் பண்ணி வச்சிருப்போம். இப்போ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய் இருக்கும், திடீர்னு ஒரு ட்ரான்ஸ்ஃபரில் போகிறோம், திரும்ப வெளியூர் போகிறோம், சப்போஸ் ஒரு வாடகை ரெண்டல் ஹவுஸ் இருக்கும், ஈஸியாக நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுறதுலாம் சிரமம். ஒரு பிளம்பரை கழட்டுறதுக்கும் பிளம்பர் தேவைப்படணும், வீட்டில் கொண்டு போய் நம்ம அடுத்த வீட்டில் கொண்டு ஃபிட் பண்ணுறதுக்கும் பிளம்பர் தேவைப்படும். இது பிளம்பர் எலக்ட்ரிஷியன் யாருமே வேண்டாங்க. நீங்களே ஒரே ஒரு பாக்ஸ், ஒரே ஒரு ஸ்க்ரூ, அவ்வளோதான். எங்கே ஈஸியாக நீங்கள் ஹேங் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஸ்க்ரூ பண்ணி மாட்டிருக்கீங்க இல்லைங்களா, ஈஸியாக நீங்களே ஹேங் பண்ணி கழட்டி எடுத்துட்டு நீங்களே ஈஸியாக பேக் பண்ணி கொண்டு போய்க்கலாம். அங்கே இருக்கிற வீட்டில் ஒரே ஒரு ஸ்க்ரூ தான் பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஸ்க்ரூ கூட கிடையாது. ஒரே ஒரு ஸ்க்ரூ வாலில் ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணி சிம்பிள் அப்படியே கொண்டு போய் நீங்களே ஹேங் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். நியர்பை உங்களுக்கு பாத்ரூமில் எல்லா பாத்ரூம்லையும் ஃப்ளக் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் ஃப்ளக் பண்ணிக்கிறீங்க. இது நார்மல் டேப் இருக்கும், இதை நீங்கள் இன்லெட் டியூப் இருக்கு இல்லைங்களா, இதை எடுத்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் டேப்பில் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு ஈஸி மூவபிள், எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கலாம். சேஞ்ச் பண்ணுறது, இடம் மாறுறது. சப்போஸ் நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு பாத்ரூம் இருக்குது, மேலே மொட்டை ஒரு பாத்ரூம் இருக்குது, எப்போ தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா அங்கே ஒரு தனியாக ஒரு ஹீட்டர் போட வேண்டிய அவசியம் தேவை. சப்போஸ் கீழே இருந்து சுடுதண்ணி பிடிச்சி நீங்கள் பக்கெட்டில் மேலே கொண்டு போக வேண்டிய அவசியம் தேவையில்லை. பாத்ரூம் விட்டு வீட்டை விட்டு வெளியில் ஒரு செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அங்கே கொண்டு போய் தனியாக வைக்கணுங்கிற அவசியம் தேவையில்லை. ஒரே ஹீட்டரை வச்சு கூட நீங்கள் எங்கே வேணாலும் மூவபுளாக கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே கொண்டு போய் வச்சுட்டு யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப கழட்டி கொண்டு வந்துக்கலாம். இல்லை அங்கே பர்மனெண்டாக வேணாலும் அங்கேயே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சரி, இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஃபேக்ட்ரியில் உங்களுக்கு சிம்பிள் ஃபிட்டிங் இருக்குது. அதாவது நார்மலி இது கிச்சன் தான். கிச்சனில் இது எப்படி ஃபிட் பண்ணியிருக்கோம், எங்கனாலும் ஹாட் வாட்டர் தானே எப்படிங்கிறத பார்த்துலாம். இப்போ பாருங்கள், நார்மலாக இப்போ டேப் லைன் இருக்கு இல்லைங்களா, இதை டேப்பில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா டேப்பை ஓப்பன் பண்ணிடணும். இது வழியாக கோல்டு வாட்டர் தண்ணி உள்ளே போயிடுங்க. தண்ணி போயிட்டு உள்ள ஒரு இதோட ஸ்டோரேஜ் லெவல்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 to 700 ml வரும். நிறைஞ்ச உடனே உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக அந்த மாதிரி அவுட்புட்டாக வந்துடும். ஓகேங்களா, அந்த மாதிரி தண்ணி வந்துருச்சு இல்லைங்களா. தண்ணி வந்ததுக்கு அப்புறமா ஃபஸ்ட் டைம் மட்டும் என்ன பண்ணிங்கன்னா வாட்டர் ஃப்ளோ கொஞ்சம் சன்னமாக கொடுங்க, கம்மியாக கொடுங்க. எதுக்குன்னா ஃப்ரீ ஹீட் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா, தண்ணி வெளியில் வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம எதுவும் மிஷின் எதுவும் ஆன் பண்ணல. இப்போ இங்கே வந்து VX மாடல் ஃபிட் பண்ணியிருக்கோம். இப்போ மிஷினை ஆன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா, பவர் சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு இப்போ மிஷினில் ஆன் பண்ணாமல் இருக்கும். இப்போ இந்த மிஷினில் இந்த சுவிட்சை பவர் சுவிட்சை ஆன் பண்ணிடுங்க. பாருங்கள், ஆன் பண்ணிட்டோம். இப்போ ஆன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிஷினில் இண்டிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரன்னிங்கில் க்ரீன் லைட் தான் இண்டிகேட் பண்ணும். பாருங்கள், பவர் இப்போ தான் டேப்பை திறந்து தண்ணி வந்துருச்சு, சுவிட்ச் ஆன் பண்ணணும். இதை மட்டும் எப்போவுமே ப்ரொசீஜராக யூஸ் பண்ணிக்கணும். தண்ணி திறக்காமல் தண்ணி இல்லாமல் ஆன் பண்ணிட வேண்டாம். ஓகேங்களா, அதான் மெயின் ப்ரொசீஜர். ஒன்ஸ் ஃபிட் பண்ணிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் தண்ணி ஸ்டோரேஜ் வச்சு உங்களுக்கு எப்போ இது பண்ணுறோம். இதில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப்ல ஃபுல்லாக நிறைய கொடுத்துருக்கும். இப்போ தண்ணி திறந்து விட்டு தண்ணி வந்துருச்சு, ஆன் பண்ணிட்டு இல்லைங்களா. இப்போ தொட்டு பாருங்கள், இப்போ 10 to 15 செகண்ட் ஃபுல்லாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி நல்லா ஃபுல்லாக கொதிச்சு வர ஆரம்பிச்சு பாருங்கள். அப்படி கொதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தள்ளுது பாருங்கள், ஃபுல்லாக தெரியுது இல்லைங்களா. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா 10 to 15 செகண்டில் கொஞ்சம் தண்ணி வேகத்தை கொஞ்சம் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் தண்ணியை ஃபுல்லாக ரொம்ப அதிகமாகவும் திறக்க வேண்டாம், ரொம்ப கம்மியாகவும் திறக்க வேண்டாம். ரொம்ப அதிகமாக திறந்தீங்கன்னா நார்மல் வெதுன்னு சுடு தண்ணி வரும். இப்போ நீங்கள் நல்லா குளிக்கிற மாதிரி கொதிக்கிற மாதிரி தான் வேணும்னாக்க இப்போ இதெல்லாம் பாருங்கள் ஃபுல்லாக ஓரளவுக்கு நீங்கள் கை தொட முடியாத அளவுக்கு ஹீட் இருக்குது, தெரியுது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்படியே கண்டினியூ ஃப்ளோ ரன்னிங்கில் அப்படியே ஹாட் வாட்டர் அப்படியே ரன்னிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும், எடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாட் வாட்டர் வந்துகிட்டே இருக்குது. லிமிட் கிடையாது. அந்த மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் 20 லிட்டர் பக்கெட் இருக்குது இல்லைங்களா. ஒரு பக்கெட் நிறையறதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 மினிட் போதும். ஒரு 6 நிமிஷம் போதும் ஒரு பக்கெட் தண்ணி எடுக்கலாம். 20 லிட்டர் தண்ணி கண்டினியூ ஃபுல்லாக அப்படியே வந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். இது இந்த மாதிரி கிச்சனில் ஃபிட் பண்ணி கிச்சனில் யூஸ் பண்ணுறது. சப்போஸ் இந்த மாதிரி வீட்டில் கிச்சனில் யூஸ் பண்ணுறீங்கன்னாக்க சப்போஸ் இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி RO மிஷினை தான் ஃபிட் பண்ணியிருக்கீங்கன்னு வைங்களேன். இப்போ இந்த மாதிரி டியூப் எடுத்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ROவோட மிஷினில் நீங்கள் கனெக்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ROவோட மிஷினில் கனெக்ட் பண்ணிவிட்டு டேப்பை திறந்து விட்டு நீங்கள் அப்படியே சுவிட்ச் ஆன் பண்ணி அப்படியே ஃபுல்லாக யூஸ் பண்ணிங்கன்னா ட்ரிங்கிங் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குடிக்கிற தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் ஃப்ளோ வச்சுருந்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக நமக்கு நார்மலான ஒரு வார்ம் வாட்டராக வரும். குடிக்கிறத கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்துருக்கீங்க. ஈவன் நீங்கள் கிச்சனில் வேணும்னாலும் இப்போ கிச்சனில் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ மெயின் திங் ஹீட்டர்னு பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூமில் தான் வச்சு யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, பாத்ரூம்லனாக்கா அதாவது குளிக்கிறப்ப தரையிலேருந்து ஒரு 5 அடி ஹைட்டில் இந்த ஹைட்டில் அந்த 5 அடி ஹைட்டில் ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் பண்ணி சிம்பிள் ஹேங் பண்ணி ஒரே ஸ்க்ரூ பண்ணி மாட்டிக்கிறீங்க. தண்ணியை திறந்து விட்டுட்டு ஆன் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து ஒரு 10 பேர் வேணாலும் கண்டினியூ ஃபுல்லாக ரன்னிங்கில் ஃபுல்லாக ஹாட் வாட்டர் அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். மெயின் திங் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்க காப்பர் ஃபுல்லாக எலமெண்ட் பண்ணியிருக்கிறதுனால ISS சர்டிஃபிகேட் பண்ண காப்பர் எலமெண்ட் காப்பர் தெர்மோஸ்டாட்டில் ஃபுல்லாக பண்ணியிருக்கிறதுனால இது நீங்கள் இதில் வச்சு குளிக்கிறதுனால முடி உதிர்றது, சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு சைடு எஃபெக்ட் வருது, ஸ்கின் எஃபெக்ட் வருது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. இது ஆல்ரெடி ஒரு 25 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். ட்ரிங்கிங்க்கு பாத்திங்க்கு எல்லா பர்பஸ்க்குமே நீங்கள் இது ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், மினிமமாக கொடுத்துருக்கோம். தண்ணி வேஸ்ட் ஆகணும், மினிமமாக திறந்து விட்டுருக்கோம். அப்படியே ஃபுல்லாக கொதிச்சு ஃபுல்லாக வெளியில் வருது பாருங்கள். இப்போ ஸ்டீம் ஆவியாக வருது, உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா. ஃபுல்லாக ஆவியோட வருது, அவ்வளோதான். மெயின் திங் இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி தண்ணி ரன்னிங்கில் ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா. சப்போஸ் வர ஓவர் டேங்கில் தண்ணி எதுவும் இல்லை. இப்போ பாருங்கள், இப்போ சுவிட்ச் ஆனில் இருக்குது, டேப் ஆனில் இருக்குது. இப்போ வாட்டர் லெவல் இல்லை, அதாவது டேங்க் தண்ணி இல்லைங்கிற பட்சத்தில் டேப்பை அடைச்சி விட்டுனா உள்ளுக்குள்ளே தண்ணி போகலன்னா ஆட்டோமேட்டிக் மிஷின் அதுவாகவே இந்த ரெட் லைட் வந்து டோட்டல் மிஷினை பவர் ஷட் டவுன் பண்ணிக்கும். ஆட்டோ கட் ஆஃப் ஆகிடும். அது எப்படிங்கிறத பார்க்குற பாருங்கள். சுவிட்ச் ஆன் பண்ணியிருக்கோம், டேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டோம், உள்ள தண்ணி போனால் அதுவே பாருங்கள். இப்போ ஃபுல் பாயிலிங் டெம்பரேச்சர் வந்துருச்சு, 90 டிகிரி ஹீட் ரீச் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரெட் லைட் வந்து டோட்டல் கரண்ட் எல்லாமே ஃபுல்லாக ஆஃப் ஆயிடுச்சு. ஃபுல் சேஃப்.
யாராவது தண்ணி இது திறக்காமல் சப்போஸ் ரன்னிங்கில் வர ஓவர் டேங்கில் ட்ரை ஆகிட்டாவோ அந்த மாதிரி விட்டாவோ எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் தேவையில்லை. ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் ஆகிடும், ஆட்டோ கட் ஆஃப் இருக்குது. இதுக்கு மெயின் திங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தரும். அதுக்கு மேலே உங்களுக்கு 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி தரும். ஓகேங்களா? ஒன்ஸ் இந்த மாதிரி கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்காக 1 டேனாலும் மிஷின் ஆன் ஆகாது. மிக்சியில் ஓவர்லோட் பட்டன் மாதிரி நம்ம பாருங்க மேலே ரீஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருக்கோம். அந்த ஹீட்டோடையே ப்ரெஸ் பண்ணால் ரீஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அந்த ஹீட் அப்படியே இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வாட்டர் ஃப்ளோ பண்ணணும். தண்ணியை திறந்து விட்டிங்கன்னா பாருங்கள் ஃபுல்லாக அந்த கொதிச்சு ஆவியோட ஸ்டீமோட ஒரு தெரியுது இல்லைங்களா, அந்த ஹாட் வாட்டர் எல்லாமே ஃபுல்லாக வெளியில் வந்துடணும். ஹாட் வாட்டர்லாம் ஃபுல்லாக வெளியில் வந்துட்டு கோல்டு வாட்டர் வந்ததுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள் ப்ரெஸ் பண்ணுறோம், ஹீட் இன்னும் கொஞ்சம் குறையணும். ப்ரெஸ் பண்ணால் இப்போ உங்களுக்கு க்ரீன் லைட் வந்துடும். இப்போ ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ஹாட் வாட்டர் அப்படியே கண்டினியூ ஃபுல்லாக அப்படியே ரன்னிங்கில் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் மெயின் திங் ஒன்றுமே இல்லை சார், தண்ணி வேகத்தை நார்மலாக கம்மியாக வச்சிங்கன்னா ஃபுல்லாக கொதிச்சு வரும். தண்ணி வேகத்தை ஃப்ளோ ஜாஸ்தியாக வைக்க வைக்க நார்மல் ஹீட் வரும். ஒரு பக்கெட் நிறைய 5 to 6 நிமிஷம் கண்டினியூஸாக 10 பக்கெட் வேணாலும் 20 பக்கெட் வேணாலும் 50 பக்கெட்னாலும் வச்சுக்கலாம். கிச்சன் வைக்கலாம், பாத்ரூமில் வைக்கலாம், எங்கேயாவது வெளியில் ட்ராவல் போகிறோன்னா எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஒரு ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட் இருக்காங்கன்னா ஹாஸ்டல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டல் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ டீ கப்புலாம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய ஹோட்டல்ஸில் ஐஸ்கிரீம் பார்லர்லாம் இருக்காங்க, அங்கெல்லாம் பிளேட் பவுல் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் ஹாட் வாட்டர் ஹைஜீனிக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சார் இது உங்களுக்கு இப்போ அசம்பிளிங் யூனிட் சார். இது ஆக்சுவலி இது வந்து இந்த பிளாஸ்டிக் இதெல்லாமே இருக்கு இல்லைங்களா, பாடி எல்லாமே இது வந்து பாடி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பீப்பிங் சார், பாலிப்ரோப்ளைன் பாடி. ஸோ இது பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிப்ரோப்ளைன் பாடி. இது வந்து நம்மளுடைய ஓன் மோல்டு சார். இது நமக்கு இன்ஜெக்ஷன் மோல்டிங் யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ இது வந்து ஆல்ரெடி ஃபுல் அண்ட் மோல்டு பண்ணி இப்போ நம்ம இடத்துக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக இங்கே வந்துடும். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் எலமெண்ட் சொன்னோம் இல்லைங்களா, ஃபுல்லாக பாருங்கள் ஃபுல்லாக காப்பர் எலமெண்ட், ஈவன் ஐஎஸ்ஐ காப்பர் தெர்மோஸ்டாட்டு எல்லாமே ஃபுல்லாக குவாலிட்டியாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே உங்களுக்கு 2 year வாரண்டி இருக்குங்க சார், 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது எல்லாமே. இப்போ இந்த யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ செப்பரேட்டாக ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுறாங்க இல்லைங்களா, செப்பரேட்டாக எல்லாமே ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி ஃபுல்லாக ப்ரொடக்ஷனாக ஃபுல்லாக கொடுத்துட்றோம். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக இப்போ இவங்க பாருங்கள் இவர் செப்பரேட்டாக இவர் ஒரு பார்ட் வேலை செய்கிறாரு, இப்போ அவர் ஒரு பார்ட் வேலை செய்கிறாரு. கண்டினியூ ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷ் ஆகி நம்ம இங்கே ஈரோட்டில் இருந்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபினிஷ் ஆகி ஃபுல்லாக மார்க்கெட்டில் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மறுபடியும் சொல்கிறேன் 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி இருக்குது. ஸோ மேலே அதுக்கு மேலே உங்களுக்கு 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி இருக்குது. டோட்டல் 7 year வாரண்டி அண்ட் கேரண்டி எல்லாமே ஃபுல்லாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாமே ஃபுல்லாக ஹேண்ட்லி ஃபுல்லாக ரெடி பண்ணுறதாங்க சார். இது எல்லாமே ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கையில் ஒவ்வொன்றையும் ஃபுல்லாக ப்ராப்பராக குவாலிட்டி எல்லாமே செக் பண்ணி ப்ராப்பராக எல்லாமே பக்காவாக செக் பண்ணி தான் ஃபுல்லாக ஃபிட் பண்ணி மார்க்கெட்டில் கொடுக்குறோம். ப்ராடக்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருப்பீங்க சார். இப்போ ஃபைனல் வந்திருக்கும், ஆல்ரெடி நம்ம ரேட் சொல்லியிருக்கோம். எகைன் மறுபடியும் நான் ஒரு டைம் சொல்கிறேன். இப்போ இது சன் எஸ்எஸ்ன்னு சொல்லி மாடல் இருக்கு இல்லைங்களா, நார்மலாக அந்த பிரேக்கர் இல்லாமல் வருது இல்லைங்களா, சன் எஸ்எஸ்ங்கிறது நார்மலாக எல்லா வீடுகளுக்கும் போதும். சப்போஸ் பாத்ரூம் மட்டும் உள்ளுக்குள்ளே ஆன் ஆஃப் சுவிட்ச் இல்லை பழைய காலத்து மாதிரி வீடு ஒயரிங் பண்ண இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க இப்போ இந்த வித் எம்சிபி வேணும் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் இருக்கிற மாதிரி தான் அந்த விஎக்ஸுங்கிற மாடல் வாங்கிக்கலாம். மற்றபடி மிஷினோட இது எல்லாமே பர்ஃபார்மன்ஸ்லேருந்து குவாலிட்டியிலேருந்து எல்லாமே சேம் ஒன்று தான். சன் எஸ்எஸ்ங்கிறது நார்மலாக வந்துடும், விஎக்ஸுங்கிறது ஆன் ஆஃப் சுவிட்சோட வரும். இப்போ சன் எஸ்எஸ்ங்கிற மாடலோட ப்ரைஸ் வந்து இன்றைக்கி ப்ரைஸ் 2180 சார். இது பை பண்ணுற மாதிரி இருந்தால் 2180. ஸோ விஎக்ஸுங்கிற மாடல் 2780. போத் மாடலுக்குமே உங்களுக்கு 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தரும். ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி தரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சரிங் எல்லாமே ஈரோடு ஒரு இடம் மட்டும்தான் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸ்வாட் அசோசியேட்ஸுங்கிற நம்ம கம்பெனி தான் பண்ணிட்டு இருக்கோம். சன்னுங்கிறது ரெஜிஸ்டர்ட் ட்ரேட் மார்க்கோட இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இதில் மெயின் திங் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் சன்னுங்கிற இதே மாதிரி கிட்டத்தட்ட சின்ன சேஞ்சஸோட அலைடு ப்ராடக்ட்லாம் இருக்குது. ஏன்னா மார்க்கெட்டில் இப்போ நீங்கள் நிறைய எந்த பொருளாக இருந்தாலும் உங்களுக்கு ஆன்லைன் இது பண்ணுறப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீப் ரேட்டாக வருது, வெளியில் ரேட் சீப்பாக இருக்குது, நம்மகிட்ட கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். இது வந்து நம்ம அந்தளவுக்கு குவாலிட்டியாக பண்ணுறோம். ஸோ சன்னுங்கிறது நம்ம நேம் எந்த ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் நம்மளுக்கு கிடையாது. நம்மளுடைய வெப்சைட் ஓன் சைட் இருக்குது இல்லைங்களா, www.suninstantgeezer.com எங்களோட இ-காமர்ஸில் மட்டும்தான் நீங்கள் பை பண்ண முடியும். வெளியில் வேறு எந்த ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் எதுலையுமே எங்களுடைய ப்ராடக்ட் எதுவும் கிடையாதுங்க. ஸோ நம்ம குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தரும். அதுக்கு மேலே உங்களுக்கு 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி தரும். லோக்கல் ஈரோடு நியர்பை உங்களுக்கு திருச்செங்கோடு, பவானி, பெருந்துறை இந்த சரௌண்டிங்களோட டைரெக்டாக வந்து வாங்கணுங்கிறவங்க நேர்லி வந்து லைவாக செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். சப்போஸ் சர்வீஸ் இது பண்ணனாலும் டேரெக்டாக வந்து கொண்டு வந்து வாங்கிக்கலாம். சப்போஸ் அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வாங்குறவங்க, அதர் ஸ்டேட்லேருந்து வாங்குறவங்களுக்கு எல்லாமே கம்பெனி அக்கௌண்ட்டில் பேமெண்ட் பண்ணால் டேரெக்டாக கொரியர் அனுப்பி கொடுத்துட்றோம். சேம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எகைன் நீங்கள் சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட டோட்டல் மிஷினோட வெயிட் 1 கிலோ, இது 1.25 கிலோ டோட்டலாக அவ்வளோதான் வருங்க. அதுக்கு மேலே வெயிட் கிடையாது. 1 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 ரூபாய்க்கு மேலே எங்கேயுமே கொரியர் சார்ஜஸ் கிடையாது தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட்டும் பார்த்தீங்கன்னா 70 ரூபா 80 ரூபாய்க்கு மேலே கொரியர் சார்ஜஸ் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் கொரியரில் அனுப்பி விட்டால் கூட 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி தரோம் இல்லைங்களா, 2 வருஷம் பீரியட் டைமுக்குள்ளே என்ன பார்ட்ஸ் போச்சு அந்த பார்ட்ஸை கழிட்டு புதுசாக மாற்றி கொடுத்துரும். 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி, அதுக்கு மேலே உங்களுக்கு 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி கொடுத்துறோம். கொரியர்லேயே நீங்கள் ஈஸியாக பண்ணுறோம். அந்தளவுக்கு ரொம்ப சிம்பிளான ப்ராடக்ட் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது ஒரு நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். 93, 94 பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நல்ல மூவபிளாக இருக்குது. தெரிஞ்சவங்களுக்கு மேக்ஸிமம் தெரியும். சப்போஸ் வச்சுருக்கவங்களும் அடுத்தவங்களுக்கு இந்த விஷயத்தை
சொல்லி சரி. நம்மளோட இந்த ஸ்வாட் அசோசியேட்ஸுங்கிற கம்பெனிங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க ஈரோடு இருக்கு இல்லைங்களா? ஈரோடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரப்போ உங்களுக்கு கலெக்டரேட்டுக்கு அடுத்த நெக்ஸ்ட் பஸ் ஸ்டாப்புங்க. 2வது பஸ் ஸ்டாப் பழையபாளையம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நீங்கள் இறங்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னாக்கா நம்மளுடைய லொக்கேஷன் எல்லாமே ஃபுல்லாக காமிக்கிறோம். நம்மளுக்கு ஒரே ஒரு கடை மட்டும் தான் இங்கே பழையபாளையத்தில் இருக்குது, ஸ்வாட் அசோசியேட்ஸுங்கிற பேரில். டேரெக்டாக நீங்கள் வந்து இங்கே வந்து பை பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த சைடு உங்களுக்கு கோயம்புத்தூர் சரௌண்டிங்லேருந்து வர மாதிரி இருந்தாக்க திண்டல் இருக்குது. திண்டல்லேருந்து அடுத்த 2வது பஸ் ஸ்டாப் பழையபாளையம். சேம் அதே மாதிரி ரைட் சைடில் உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னாக்க உள்ள ரைட் ஹேண்ட் சைடில் ஃபுல்லாக நம்ம இருக்குது. நம்மளுடைய டோட்டல் ஆஃபீஸோட லொக்கேஷன் எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறோம். ஆஃபீஸ் யூனிட்டோட லொக்கேஷன் எல்லாமே ஃபுல்லாக காமிக்கிறோம். பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஈவன் கான்டாக்ட் நம்பர்ஸ் இருக்குது. நம்பர்ஸ் வச்சு நீங்கள் பை பண்ணுறதோ கால் பண்ணி விசாரிச்சுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதா ஃபீல் பண்ணிங்கனாக்கா நீங்கள் ப்ராடக்ட் வேணும்னாக்கா நம்மகிட்ட கால் பண்ணி பை பண்ணி வாங்கிக்கோங்க. சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருக்குனாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.